ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஸ்மார்ட் பெட் டாம் யூடியூப் சேனல். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, அந்த லவ் பேர்ட்ஸில் வந்து எப்படி மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரெண்டுமே மேல் ரெண்டுமே ஃபீமேலாக போட்டு தெரியாமல் வச்சு ப்ரீட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இன்னும் முட்டை வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து மேல் ஃபீமேல் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது பற்றி இந்த வீடியோ. மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர், டார்க் ப்ளூ கலருக்கு பாருங்கள், இந்த பாருங்கள் நம்மக்கிட்ட இந்த க்ரீன் கலர் மேல் இருக்குது. இதான் வந்து பார்த்திங்கன்னா மேலு. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அந்த நோஸ், ஃபீமேலோட நோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் மாதிரி இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம பாருங்கள், அந்த எல்லோ கலர் தான் நம்ம இருக்க ஃபீமேலு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அதோட மூக்குக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், அதோட பீக்குக்கு மேலே இருக்க அந்த 2 ஹோல்ஸ் இருக்கிற மூக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது மேலு. ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து ஃபீமேல். ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா பாட்டுக்குள்ளே போயிருக்கு. இந்த பாருங்கள், இதான் ஃபீமேலு. ஃபீமேல் வந்து பாருங்கள் ஒயிட் கலரில் இருக்கும். அதோட இது வந்து பார்த்திங்கன்னா மேல் மறைச்சிக்கிறது பாருங்கள். இந்த பாருங்கள், தெரியுதா? ஒயிட் கலரில் இருக்கும். அதோட பீக்கோட இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பாட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. முட்டை வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதனால் பாட்டுக்குள்ளே இருக்குது. பார்த்திங்கனாலே தெரியும், ஒயிட் கலரில் இருக்கும் அதோட பீக் மேலே. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல். இது வந்து பார்த்திங்கன்னா மேல். நம்ம வந்து பிஞ்சஸும் இதுவும் ஒரே பிளேஸில் வச்சுருக்கனால, அந்த பாருங்கள் ஒயிட் கலரு, பிஞ்சஸும் அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே பிளேஸில் வச்சுருக்கனால பிஞ்சஸ் சவுண்டு தான் அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், அதான் ஃபீமேலு. ஒயிட் கலரில் இருக்கா, அது ஃபீமேலு. ப்ளூ கலரில் இருந்தால் வந்து மேலு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா பாட்டுக்கிட்டே போகிறாங்க. அநேகமாக முட்டை வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரீட் ஆக போகுது. ஸோ நம்ம அதிகமாக டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்ம பிஞ்சஸும் லவ் பேர்டும் பக்கத்துலேயே வரனால பிஞ்சஸ் சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்டில் வந்து மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது. மேலுக்கு வந்து ப்ளூ கலர் இருக்கும், ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும். இதுதான் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சிக்கில் வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். சிலது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் மாறிடும். நம்ம ஃபீமேல் நினச்சி வாங்கிட்டு வருவோம், அது வந்து பார்த்திங்கன்னா மேலாக மாறிடும். அதுக்காக வேண்டி கொஞ்சம் செமி அடல்ட் ஸ்டேஜ் தாண்டணுன்னா வாங்கி ப்ரீட் பண்ணுறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம பார்த்திங்கன்னா லவ் பேர்டில் எப்படி மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.